வணக்கம் உறவுகளே, வாங்க இன்னைக்கு உலகின் மிக உயரமான முருகன் சிலையை பற்றி பார்க்கலாம். இது பேர் முத்துமலை முருகனுங்க. இது கையில் தேன் கூட இருக்குது பாருங்கள், முருகனுடைய கையில். இந்த சிலை பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க, ரொம்ப அழகாகவும் இருக்குதுங்க. மலையடி வாரத்தில் தாங்க இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. சேலம் போகிற வழியில் இருக்குதுங்க. நீங்களும் போய் தரிசிக்க முடிஞ்சால் தரிசனம் பண்ணுங்க. ரொம்பவே அழகாகவும் இருக்குங்க, மனசுக்கு அமைதியாகவும் இருக்குங்க இந்த கோயிலுக்கு போனாக்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல். இது சிங்கப்பூரில் உள்ள முருகன் டெம்பிள் மாதிரியே இருக்குதுங்க. முருகன் சிலை இருக்குல்லையே, அது மாதிரியே வடிவமைச்சிருக்காங்கங்க.